லூக்கா 4:38 வாசிங்க பார்க்கலாம். பின்பு அவர் ஜெப ஆலயத்தை விட்டு புறப்பட்டு சீமோன் வீட்டிலே பிரவேசித்தார். சீமோனுடைய மாமி கடும் ஜுரமாய் கிடந்தாள். அவளுக்காக அவரை வேண்டிக் கொண்டார்கள். பேதுருவின் மாமி சுகவீனமாயிருப்பதை, ஜுரத்தோடு இருப்பதை ஆண்டவருக்கு தெரிவித்தார்கள். பிறகு ஆண்டவரே நீர் வந்து அவளுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். ஆக ஆண்டவருக்கு தெரிவித்து வேண்டிக் கொண்டதை ஏற்றுத்தான் இயேசு வீட்டுக்குள்ள வந்திருக்கிறார் பாருங்கள். அப்படி என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, எதுவா இருந்தாலும் ஆண்டவரிடத்துக்கு வர வேண்டும், இயேசுவிடத்துக்கு வர வேண்டும். உங்கள் பிரச்சனைகளா, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையா, வியாதி போராட்டங்களா, ஆக கடன் பிரச்சனையா, எதுவா இருக்கட்டும் இயேசுவிடத்துல வர வேண்டும். அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். வேண்டிக் கொண்ட உடனே இயேசு அந்த வீட்டுக்கு வந்தார் பாருங்க. வேதாகமத்துல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆண்டவரை வேண்டிக் கொண்டதை பார்க்கலாம், பிரச்சனைகளை இயேசு இடத்துல கொண்டு வந்ததை நீங்க பார்க்கலாம் பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 3வது வருஷம் வாசி பாத்தீங்கன்னா, அந்த கானா ஒரு கல்யாணத்துல திராட்சரசம் குறைவு, திராட்சரசம் இல்லை என்கிற அந்த பிரச்சனையை மரியாள் இயேசுவிடத்துல கொண்டு வந்தாள்னு பார்க்கிறோம். விளைவு அங்கே குறைவை நிறைவாக்கி ஆண்டவர் அற்புதம் செய்தார். மட்டுமல்ல, மார்க்கு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 35-36 நீங்க வாசி பாத்தீங்கன்னா, இந்த வனாந்தரத்துல அப்பம் இல்லை, இது எங்கே கிடைக்கும் என்று சொல்லி பிரச்சனை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு போஷித்து வனாந்தரத்தையே விருந்து சாலை இயேசு மாற்றினார் பாருங்க. அப்படியானால் எதுவா இருந்தாலும் இயேசுவிடத்துல கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார் பாருங்க. நீங்களாக ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, நீங்களாக ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, இடத்துக்கு போய் இருக்கிறத இழக்க கூடாது. நீங்களாகவே இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று சொல்லி செய்யக்கூடாததை செய்து பாரத்தின் மேல் பாரத்தை ஏற்றுக்கொள்ள கூடாது. கர்த்தர் சொல்லுகிறார், பிரச்சனையா, பாடுகளா, தேவைகளா, அநேக வெளியே சொல்ல முடியாத வேதனைகளா, இயேசுவிடத்துல கொண்டு வாருங்கள். இதை கேட்கிற கர்த்தரி பிள்ளைகளே, இப்பொழுது இருக்கிற இடத்திலேயே நீங்கள் இயேசுவுக்கு அவங்க இருதயத்தை ஒப்பு கொடுத்து நீங்க ஒரு சின்ன ஜெபம் பண்ணினால் போதும், உங்கள் பிரச்சனை அவரிடத்துல கொண்டு வந்தால் போதும், இப்பொழுது இந்த நிமிஷத்திலேயே இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.